September we met. Hi friends, welcome to Tamil Paramariyangal channel. இன்னைக்கு வந்து நான் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பட்டர் நான் அண்ட் கார்லிக் நான். ரெண்டுமே வந்து பாதி மைதா பாதி கோதுமையில் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஃபுல் மைதா யூஸ் பண்ணல. நம்ம எப்படியும் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் போனால் ஃபுல் மைதா தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது கொஞ்சம் டம்ப் ஆக்கிரும் பசங்களுக்கு கொடுக்கும்போது. ஸோ இது கொஞ்சம் ஒரு நல்ல ட்ரையாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஆப்டாக வந்து சிக்கன் கிரேவி, செட்நாடு சிக்கன் கிரேவி, பன்னீர் கிரேவி, மஷ்ரூம் கிரேவி எல்லாமே காம்போவாக சூப்பராக இருக்கும். வீட்டிலே செஞ்சோங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனோட பசங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் தமிழ் பாரம்பரியங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. என்னோடய சேனலில் நிறையா வீலாக்ஸ், ஹோம் டூர் வீடியோ, செட்நாடு ஹோம் டூர் வீடியோ, cookery ரெசிபீஸ், கிராஃப்ட் ஐட்டம் வீடியோஸ்லாம் இருக்குது. நீங்களும் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் பண்ணுறதுக்கு நான் மைதாவும் கோதுமையும் ரெண்டுமே சேர்த்து எடுத்திருக்கேன். இது ஒரு கப், அதே மாதிரி கோதுமாவும் ஒரு கப். இது மைதா ஒரு கப் ஆட் பண்ணிக்கிறேன். இது கோதுமை மாவும் ஒரு கப். நான் வந்து ஃபுல்லாக மைதாவில் தான் பண்ணுவாங்க. நீங்கள் மைதாவில் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. நான் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் பண்ணுறேன். இப்போது இது கூட நான் வந்து பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். சுகர் ஒரு டீஸ்பூன், பேக்கிங் சோடா இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், இதுக்கு தேவையான உப்பு. நான் வந்து ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணல. நீங்கள் ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணுறதுனா ட்ரை ஈஸ்ட் இல்லை இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் கலந்துட்டு அதுக்கப்புறம் தயிர் வந்து 1/4 கப் தயிர் ஆட் பண்ணுறேன். ரொம்ப புளிக்கக்கூடாது தயிர், புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. 1/4 கப் தயிர் கூட ஒரு 2 டீஸ்பூன் ஆயில். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக நான் வந்து வார்ம் வாட்டராக தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சுடு தண்ணி, ரொம்ப சூடாக இல்லை, கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு அளவுக்கு வார்ம் வாட்டர் எடுத்திருக்கேன். அதை ஊற்றி தான் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போது இது பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். இது கொஞ்சம் கையில் ஒட்ட தான் செய்யும். மாவு வந்து நல்லா பிசைய தான் உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாக வரும். இப்போ நான் இதை பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டேன். ரொம்ப லூஸாக பிசைஞ்சிடாதீங்க, ஏன்னா மாவு நமக்கு ஊற வைக்க போகிறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக அது இன்னும் கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். கொஞ்சம் டைட்டாகவே பிசைஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு ஈரத்துணி போட்டு மேலே மூடி வச்சிடலாம். இல்லைன்னா மாவு காஞ்சி போயிடும். இது வந்து நல்லா பிசையணும். ஒரு 10 நிமிஷமாவது பிசைஞ்சிங்கன்னா தான் அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நீங்கள் வந்து இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் ஸ்பேஸ் ஏரியா இருந்ததுன்னா அதில் கூட போட்டு பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் பிசைஞ்சிட்டு இதை நான் வந்து ஈரத்துணி போட்டு மூடி வைக்க போகிறேன். இது வந்து ஒரு 1.5 மணி நேரம் ஊறட்டும். 1.5 மணி நேரம் இல்லை ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம நான் பண்ணலாம். குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிட்டு. இப்போ வந்து 2 மணி நேரம் ஆச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இதை மறுபடி ஒரு 5 நிமிஷத்தை நல்லா பிசைஞ்சிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து இது தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாவு கூடயே நான் மாவு மிக்ஸ் பண்ணிடல. அப்போவே நீங்கள் வந்து பூண்டு, உங்களுக்கு ஸ்மெல் பிடிக்கும்னா பூண்டு வந்து நல்லா துருவிட்டு போட்டுக்கோங்க. ஒரு 4-5 பல் பூண்டு துருவிட்டு போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா பெரிய பெரிய சைஸ் பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து உருட்டி வச்சாச்சு. லைட்டாக மாவு தொட்டுட்டு தேய்ச்சிக்கலாம். நீங்கள் வந்து கையில் திரட்டுறதுனா கூட கையில் கூட திரட்டிக்கலாம். மாவு வேண்டாட்டி எண்ணெய் கூட தொட்டுட்டு கையில் திரட்டுறதுனா திரட்டிக்கலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. அளவு பார்த்துக்கோங்க.
தேய்ச்சிட்டு அந்த கார்னர்லாம் வந்து ரொம்ப குண்டாக இருந்ததுன்னா கை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் அதை உங்களுக்கு தேய்ச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது ஒன்று தேய்ச்சிருக்கேன். இது வந்து கார்லிக் நான்காக. இதில் வந்து பட்டர் ஒரு டீஸ்பூனும் கொஞ்சம் உருக்கிட்டு, பூண்டு கொஞ்சம் கிரேட் பண்ணிவிட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, இது 3ம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது பேஸ்ட் மாதிரி சும்மா அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா ராவா பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டு நல்லா கிரேட் பண்ணிவிட்டு இந்த கொத்தமல்லியும் நல்லா நறுக்கிட்டு நைஸாக நறுக்கிட்டு மாவு தேய்க்க ஆரம்பிக்கும் போதே உள்ளே வச்சு, அதாவது அதை மேலே வச்சு தேய்ச்சிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். கருப்பு சீரகம் இருக்கு இல்லையா, கருஞ்சீரகம், அதுவும் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது போதும். இதையும் தவால போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து நான் கல் வச்சுருக்கேன். நல்லா ஹீட்டாக இருக்கணும். நல்லா ஹீட்டாக இருக்கும்போது போட்டிங்கன்னா தான் உப்பி வரும். நான்ஸ்டிக் நான் யூஸ் பண்ணல, இரும்பு கல் தான் வச்சுருக்கேன். நான்ஸ்டிக்கில் போட்டால் கொஞ்சம் உப்பாதோ அப்படின்றனால நான் இரும்பு கல்லை தான் போட்டிருக்கேன். இந்த ஓரம்லாம் ரொம்ப குண்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஹீட்டாக இருக்கும்போது தான் இது உப்பும். ஸோ வந்து கருகிராமல் பார்த்துக்கோங்க. ஸ்லோ பண்ணோன்னா கொஞ்சம் இந்த மேலே உப்பி வருது இல்லையா, இது வராது. அதனால தான் கொஞ்சம் நல்லா ஹீட்டாக இருக்கும்போதே போட சொல்கிறேன். இப்போ வந்து இதை திருப்பிடலாம். ஒரு பக்கம் வந்துருச்சு. இன்னொரு பக்கமும் இதே மாதிரி கொஞ்ச நேரம் ஒரு 10 செகண்ட்ஸ் இல்லை ஒரு 10 to 15 செகண்ட்ஸ் இருந்தால் போதும். உங்ககிட்ட இந்த மாதிரி பேன் பிடிக்கிற மாதிரி இரும்பு கல் இல்லை ஸ்டீல் அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதில் போட்டுட்டு கீழே பின்னாடி பேக் சைடில் தண்ணி அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு இதை வச்சுட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த கடாயை அப்படி திருப்பி நம்ம அடுப்பில் டைரெக்டாக காமிச்சோன்னா அது அந்த தந்தூரி மாதிரி அங்கங்கே அப்படியே நல்லா பிளாக்காக ஒரு மாதிரி இதுவாக வரும். அதுவும் நல்லாயிருக்கும். இது இரும்பு கல்னால ரொம்ப வெயிட்டாக இருக்கும், என்னால் தூக்க முடியாதுன்றனால நான் அதில் பண்ணுறேன். ஸோ நான்ஸ்டிக்லேயும் நம்ம வந்து அந்தளவுக்கு அது ஒர்க் ஆகாது. ஏன்னா நம்ம திருப்பினோன்னா நான்ஸ்டிக்லேருந்து அது விழுந்துடும். ஸோ அதனால தான் நான்ஸ்டிக்கில் பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன். அதை இப்போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அது ஃபுல் மைதா போட்டிருந்தீங்கன்னா நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கும். நான் கோதுமையும் மைதாவும் கலந்து போட்டிருக்கனால கலர் வந்து ஒயிட் அண்ட் ப்ரௌன் மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். இது போதும். நம்ம இதுக்கு மேலே இப்போ இது சூடாக இருக்கும்போதே நம்ம இது மேலே பட்டர் தடவிடலாம். பட்டர் வந்து நான் ஃப்ரிட்ஜ்லேருந்து முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன். ஸோ கொஞ்சம் உருகுன மாதிரி ஆயிடுச்சு. இல்லை நீங்கள் அப்போ தான் பட்டர் எடுக்கிறீங்கன்னா உருக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட நான் ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று வந்து கார்லிக் நானையும் போட்டு காமிச்சிடுறேன். இது கார்லிக் நான், இதையும் போட்டு எடுத்துடலாம். அதே மாதிரி தான் இதுவும். இந்த பக்கம் உப்புனதும் நம்ம அதுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்துடலாம். இப்போ எடுத்துடலாம். நம்மளோட கார்லிக் நானும் ரெடி ஆயிடுச்சு. இது மேலே வேணும்னா கொஞ்சம் பட்டர் தடவிக்கோங்க. நல்லா சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கார்லிக் பட்டர்லாம் சேர்ந்தது கூட நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். ஒரு மாதிரி பார்க்கவே வந்து டெம்டிங்காக ஆகும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான பட்டர் அண்ட் கார்லிக் நான் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பட்டர் மேலே ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கனால ரொம்ப நல்லாயிருக்கும் பசங்களுக்கு கொடுக்கும்போது. நிறைய இடத்துல கார்லிக் நான் வந்து மேலே பட்டர் அப்ளை பண்ணாமல் கொஞ்சம் ரஃப்பாக தான் கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் செய்கிறோன்றனால பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்தோன்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லாவும் இருக்கும். அந்த கார்லிக் கடிப்படும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இந்த ஈஸியான ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் பாரம்பரியங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய ஃபர்தர் நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.